everyone. Hope you're doing great. இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எனக்கே தெரியாது எங்க போறேன்னா, பட் ஒரு ஐடியா இருக்கு. பல்லாவரம் ஃபாரஸ்ட் ஒரு ஐடியா இருக்கு போலான்னு, பட் ஓப்பன் ஆயிருக்குமான்னு தெரியல. பட் ஸ்டில் I'm going to give a try. Let's see. Earlier start பண்ணலான்னு பார்த்தேன், பட் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஸோ 2 hours ஸ்டே டிலே. கண்டிப்பாக டிராஃபிக் இருக்கும். ஃபஸ்ட்டு பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு ரூட் மேப்பை பார்த்து தான் தெரியும். லெட்ஸ் see. தெரியும் ஃப்ளைட்னா இப்போ கொஞ்சம் டிராஃபிக் இருக்கு. We have crossed the airport. Domestic. கொஞ்சம் சில்லா இருக்கு கிளைமேட். Grand Galata. So we are literally inside Pallavaram. Now I have to go to railway station. From there I have to see whether I can go. Wow, சூப்பராக இருக்குல்ல இருந்து. நிறைய ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு.